எவ்ரிவன், வெல்கம் டு ஒரு கேக்ஸ் vlogs. இன்னைக்கு நம்ம ப்ளம் கேக்கோட பார்ட் 2 வீடியோவை தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்ட் 1 வீடியோவில் ப்ளம் கேக்கோட சூக்கிங் ப்ராசஸ் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ லாஸ்ட்டில் பார்ட் 1ஓட லிங்க் அட்டாச் பண்ணுறேன். வீடியோக்காதவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ப்ளம் கேக் தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் 3 kg ப்ளம் கேக் செய்ய போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு ப்ளம் கேக் மசாலா, சுகர், வெனிலா எசன்ஸ், மைதா, கொக்கோ பவுடர், ஆயில், இது ப்ரௌன் சுகர், ஜாம், இது பேக்கிங் பவுடர், எக் அண்ட் சோப், ட்ரை ஃப்ரூட்ஸ். இப்போ நம்ம சோக் பண்ணி வச்சுருந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் மைதாவில் போட்டு கலந்து வச்சுக்கலாம். அப்போ தான் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே சிங்க் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம மிக்சிங் பவுலில் எக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு எக்கை ஆட் பண்ணிக்கலாம். இதை நான் ஸ்பீடில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் ப்ரௌன் சுகர், இப்போ ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். எக்கோட கலர் சேஞ்ச் ஆனதும் அதோட டெக்ஸ்டர் இப்போ சேஞ்ச் ஆகிருக்கு பார்த்தீங்களா. இப்போ இந்த டைமில் நம்ம வெனிலா எசன்ஸ், ஆயில் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணும்போது ஸ்லோ ஸ்பீடில் தான் பீட் பண்ணணும். இப்போ நம்ம ஜாம் ஆட் பண்ணிக்கலாம். ஜாம் ஆட் பண்ணுறது ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும் ப்ளம் கேக்குக்கு. இப்போ நம்ம மைதா, கொக்கோ பவுடர், ஸ்பைஸ் மசாலா, பேக்கிங் பவுடர் இது எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஸ்லோ ஸ்பீடில் வச்சு பாதி பாதியாக போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த ப்ளம் கேக் பேட்டரை 4 inch மினி டின்னில் 250 grams மெஷர் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். என்னோடய அவனை 180 degree செல்சியஸில் 10 minutes ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த டின்னெல்லாம் ஓடிஜில் வச்சு 30 minutes வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பேக் பண்ணி முடிச்சதும் ப்ளம் கேக் எடுத்து வெளியில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் விட்டுருங்க. அப்போ தான் நம்ம டீமோல்ட் பண்ணும்போது எந்த டேமேஜ் இல்லாமல் இருக்கும். இந்த வாட்டி கிறிஸ்மஸ்க்கு நான் இந்த மாதிரி பேக்கேஜிங்கில் தான் நான் ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். இது எல்லாமே இந்த கிறிஸ்மஸோட ஃபர்ஸ்ட் பேட்ச் ப்ளம் கேக்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ப்ளம் கேக் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ப்ளம் கேக்கோட மெஷர்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளம் கேக்கோட டீட்டெயில் மெஷர்மெண்ட் வீடியோவாக போடுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க. தேங்க்யூ.